மாப்பிளே வணக்கம்டா மாப்பிள. கொல்கத்தால இருந்து நம்ம வீடியோக்கு நீ வியூவர்ஷிப் போக மாட்டேங்குது, லைக்கே கொடுக்க மாட்டேங்கிறியா? லைக்கை குடியா. அந்த மாதிரி ட்ரை பண்ணேன், பட் நமக்கு அது வராது. இப்போ எங்கே இருக்கோன்னா கொல்கத்தா தாண்டி இருக்கிறோம். மணி காலையில் 6:30 மணி ஆகுது. சரி அப்படியே எழுந்திரிச்சு டீயை குடிச்சிட்டு அப்படியே கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷப் ஆகிடுச்சு. அப்படியே போக வேண்டியதான். எல்ஐடி கரெக்டாக எல்ஐடி பார்டர் பக்கமாக வந்தாச்சு. ஏன்னா நான் தூங்கிட்டல, அதனால் இப்போ தான் எழுந்திரிச்சேன், சரியாக தெரியல, அவ்வளோதான். அடுத்து ஒன்று ஒரிஷா, அடுத்து தமிழ்நாடு, ஒரிஷா அடுத்து ஆந்திரா. ஒரிஷா பாதி, ஆந்திரா ஃபுல்லாக கிராஸ் பண்ணி அதுக்கப்புறம் தான் தமிழ்நாடு பார்ப்போம். ஆனால் ஃபுல்லாக நைட்டு மறுபடியும் டிராஃபிக் ஆகிருக்குது. நல்லா கொஞ்ச நேரம் தூங்கிட்டு அப்புறம் நடிச்சாமல் 1 மணி வந்துச்சு. வேறு ஃபுல்லாக டிராஃபிக்கில் தான் வண்டி நிற்குது. ஆனால் போனால் சும்மா இருந்ததை விடாது விளாகாக எடுக்கிறது. இப்போ அப்படி நமக்கே சலுப்பு கட்டிடுது. அப்புறம் பார்க்குற நீங்கள் நிலமையில வருது, ரொம்ப ஸ்கிப் பண்ணிடுவீங்க. அதனால் வேண்டாம், பார்த்துக்கலாம் அப்படின்னு. ஓகே, அங்கேருந்து கிளம்பியாச்சு. அடுத்து நேராக எல்என்டி பார்டர், அதுக்கு அடுத்து ஒரிஷா கூட ஓரளவுக்கு சின்னதுதான்ப்பா. அதாவது கரெக்டாக கொஞ்சமாக போனால் போதும். ஆனால் ஆந்திரா தான் இந்த மூலையிலேருந்து அந்த மூலை தாண்டணும். ஓகே, வாங்க ஜேர்னி ஸ்டார்ட் பண்ணலாம். நாங்கள் எல்என்டி டோல் பிளாஸ் தாண்டி வந்துட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட ஒரிஷா வந்துட்டுன்னு வச்சுக்கலாமே. ஒரிஷா வந்தாச்சு. அடுத்து ஆந்திரா, தமிழ்நாடு. கொண்டு போய் இடிச்சுட்டு அப்படியே போயிடுது. அது பின்னாடி தான் பார்க்குது மொத்த இதெல்லாம். மணி பார்த்தீங்கன்னா காலையில் 9:45 ஆகுது. இப்போ வந்து பாலாசூர் வந்தாச்சு. வானவெளியில் துப்பட்டா வாங்கி வந்து வைக்கட்டா, எங்கே ரெக்னன்சிகள் போடட்டா. ட்ரெயினில் வராதெல்லாம் போடவில்லை. ஏன்யா இவ்வளோ 50 அவசரம்? மணி பார்த்தீங்கன்னா காலையில் 11:15, கிட்டத்தட்ட 12 மணின்னு வச்சுக்கலாமே. 12 மணி ஆகுது. இப்போ எங்கடா வெசையே நடந்து போயிட்டுக்கிறேன். அப்படி என்ன அப்படின்னா, நான் ஒவ்வொரு தடவை கரெக்டாக பேசுகிறேன், ஒவ்வொரு தடவை வாய் வளருது. ஏதாவது வளருச்சுன்னா சாரி. இப்போ என்ன பண்ணுறேன்னா, பாத்திரம்லாம் விளக்கிட்டே பாதி பாத்திரம் தூக்கி வச்சாச்சு வண்டியில். பாதி பாத்திரம் இங்கே இருக்குது, விலைக்கு ரெடியாக இருக்குது. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த பாத்திரம்லாம் கொண்டு போய் வண்டியில் வைக்க போகிறோம். வண்டியில் வச்சு சமைக்க போகிறோம். மணி 12 மணி. அது காலையில் சாப்பிடலையே அப்படி கேட்டிங்கன்னா, காலையில் ஒன்றும் சாப்பிடல. டீ குடிச்சிட்டு திட்டே வந்துட்டோம். காய் இங்கே தான் இருந்துச்சு, பக்கத்தில் கொஞ்சம் தூரம் முன்னாடி. அங்கே காய் வாங்கிட்டு வந்து வச்சாச்சு. இன்றைக்கி என்ன குழம்புனா, சாப்பாடு முள்ளிங்க குழம்பு. இப்போ பாத்திரம்லாம் கொண்டு போய் வண்டியில் வச்சுட்டு மறுபடியும் இங்கே ஒரு கடை இருக்குது. அந்த கடையில் போய் மறுபடியும் ஒரு டீ குடிச்சிட்டு அப்படியே ரெண்டுங்களே சமைக்க வேண்டியதான். வெங்காயம் தக்காளியில் அரிஞ்சு வச்சுட்டு நான் அரிஞ்சு வச்சுருவேன். அந்த டிரைவர் சமைச்சிருவார். சமைச்ச உடனே 1 மணி கரெக்டாக மதியானம் சாப்பாடு சாப்பிட்றலாம். ஓகேவா? வெற மாதிரி நாங்கள் வெற மாதிரி. அந்த வண்டிக்காரியை உங்களுக்கு பார்த்துட்டே போனாரா, நான் வீடியோ எடுக்கிறது பார்த்துட்டு, அதான் நாங்கள் வெற மாதிரி அப்படின்னு நினச்சிப்பாங்க. சரி பைத்தியம் எங்கே இருக்கிற அப்படின்னு நினச்சிங்கன்னா, பத்ரக், அதாவது பாலாசூர் தாண்டி பத்ரக் அப்படின்ற ஒரு ஊரில் இருக்கோம். இப்போ தான் பார்த்தா விளக்கியாச்சு. சரி டீ குடிக்கல அப்படின்ட்டு குடிச்சாச்சு. அப்படி சொன்னால் ஒன்றும் இல்லை, இனிமேல் தான் குடிக்க உள்ளே போகிறேன். ஓகே, உள்ளே வந்தாச்சு. சாயா ஒன்று சொல்லியாச்சு, வெயிட் பண்ணுவோம். மணி பார்த்தீங்கன்னா 1:30 மணி ஆயிடுச்சு. சமையல் வேலை நடந்துட்டு இருக்குது. சாப்பாடு, முருங்கைக்காய் சாப்பாடு, ரசம். முன்னாடியே சொல்லிட்டு நினைக்கிறேன், சொல்லிட்டேன்னா ஞாபகம் இல்லை. பட் இருந்தாலும் சொல்லிடுறேன். ஏன்னா எனக்கு அடிக்கடி நவீன இன்னைக்கு 2 அடி உண்மையை பேசியிருக்கேன். இது ஒரு பைத்தியன்னு அப்படின்னு நீ நினச்சிருக்கா? நான் பைத்தியம் தான் அந்த மாதிரி இருக்கு. என்னடா பண்ணுறீங்க வண்டிக்கல்லேருந்து, என்னடா பண்ணுற அப்படின்னு கேட்டிங்கன்னா, வண்டிகளை ஒன்றும் பண்ணல. சரி அந்த சமையல் விளையாட்டுக்குதா, மழை வேலைன்னு பேசிட்டுதுங்க பாருங்க. சரியா தெரியல, நான் பேக் கேமராவில் காட்டுறேன். அவ்வளோ இன்ட்ரெஸ்டாக என்ன பண்ணுங்கிறேன்னா, நம்ம வீடியோ எடிட் பண்ணிட்டு இருக்கிறேன். எடிட்டிங் பண்ணி போஸ்ட் பண்ணிட்டு. ஏன்னா வந்து ஏற்கனவே வீடியோ டெலி ஆகிட்டே இருக்குது வர வரைக்கும். ஏன்னா நமக்கு வந்து லாரியில் வந்து எனக்கு வந்து சைலண்ட்டாக இருந்தால் தான் அந்த எடிட்டிங் பண்ணுற மூலே வரும். அப்போ தான் அதுக்கு நம்ம ஏதாவது கட் பண்ணணும், ஏதாவது எக்ஸ்ட்ரா சேர்க்க முடியுமா அப்படின்னு பார்த்துட்டு இருக்கணும். ரன்னிங் சவுண்டு, அது எதுவும் சவுண்டு தான் இல்லை, என் மைண்டே சரியாக வேலை செய்யாது. அந்த ப்ளூடூத் வச்சுருந்தேன், அதுவும் கரெக்ட் ஆகிடுச்சு, வேலை செய்யலை. அதனால சரி அந்த சமையல் வேலை நடந்துருக்கு. அதுக்குள்ளே இந்தாட்டா வந்தால் இங்கேயும் வண்டி சவுண்டாக தான் இருக்குது. கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் மைண்ட் டிஸ்டர்பாக இருக்குது. இருந்தாலும் உங்களுக்கு நான் வீடியோ டெய்லி கொடுத்தே ஆகணும். ஏற்கனவே சில பேர் டென்ஷன் ஆகிங்க, புதுசாக பார்க்குறவங்க இல்லை, நம்ம பழைய நண்பர்களை சொல்கிறேன். ப்ரோ ஏற்கனவே நீங்கள் வீடியோ தரேன்னு சொல்கிறீங்க, தரமாட்டேங்கிறீங்க. இப்போ வர உண்மை லேட் ஆகுது. போங்க ப்ரோ, நான் வேறு சேனலில் பார்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட
ஈஸியாக இருக்குது அப்படின்னு நினைப்பீங்க சில பேர். அதனால் அதுக்காக வீடியோ டெய்லி பிடிச்சி ஆகும். நான் என்ன கஷ்டப்பட்டாலும் சரி ஒவ்வொரு வீடியோ ரெகுலராக பிடிச்சி ஆகும். பாருங்க எவ்வளோ நைட்டுன்னு. இதே நான் பேசுகிறதுக்கு தான் கேட்டுதான் தெரியல. இல்லைன்னா மறுபடியும் ரீஷூட் தான் பண்ணணும். அது பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம். கரெக்டாக 8:30 மணிக்கு நம்ம வீடியோ வந்து ரெகுலராக 8:30 மணிக்கு ஷார்ப்பாக வந்துடும். ஆனால் டெய்லி வருதான்றது டவுட்டு. ஒரு நாள் முன்ன பின்ன ஆகும், ஆனால் வந்துடும் வீடியோ டெய்லியும். ஒரு நாள் ஏதாவது நெட்வொர்க் ப்ராப்ளம் உல்லாசம் உலகம் உனக்கே சொந்தம் செய்யடா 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 போகும் பாதி தூரம் வாழும் காலம் அந்த மாதிரி பாட்டு கேட்டுட்டு கேட்கல மைண்டில் ஓடிக்கிட்டே அப்படியே போயிட்டு இருக்கோம். எங்கன்னா கேட்டால் ஒரிஷா, அவ்வளோதான். அடுத்து ஆந்திரா, அதுக்கடுத்து தமிழ்நாடு. இந்த 2 ஸ்டேட்டு தான் போய் இன்னும் கொஞ்சம் மாசு காட்டிடுவோம். ஆனால் பட் செம தண்ணி போகுதுப்பா. கடலுக்கே டப்பு கொடுக்கும் போல பார்த்தீங்களா. இப்போ வந்து கட்டாக்கு வந்தாச்சு. எனக்கு வந்து மலையில் ரொம்ப நான் ட்ராவலிங் பண்ணால் ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு பிடிக்குமா? மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுவும் மழை பெய்கிறப்ப அது அழகாக அது வியூ பாயிண்ட்டு, அந்த பாலம் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா தண்ணி எப்படி போகுது அழகாடு பார்த்துக்கிட்டு, அது மழை ஃபுல்லாக பனி முடியும் தான் எப்படி வருங்க. செம்மையாக இருக்குது. ஐ என்ஜாய் இட். யூ என்ஜாய்டா? கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிக்குமா மலையில் இந்த மாதிரி ட்ராவலிங்கு? எல்லாத்துக்கும் பிடிக்கும். ஆனால் பட்டு ஓகே நண்பர்களே, ஒரு வழியாக கட்டாக்கு வந்தாச்சு. இதுதான் கட்டாக்கு. எனக்கு என்னென்னா நான் ஃபஸ்ட்டு நான் கிளீனராக இருக்கும் போதில் இங்கே தான் இதோட நாங்கள் யூடியூப் பண்ணிடுவோம். இந்த இடம் தான் பழைய நினைவுகள் இருக்குது. அதே பெயிண்டிங் பார்த்தீங்களா, செவத்தில் அதே பெயிண்டிங்கு, அதே பாலம், அதே ஆட்டோ, அதே காரு, இந்த மாதிரில. ஆனால் பட்டு இதுதான் இதோடு நாங்கள் தந்துக்கிறோம். அந்த மாதிரி கட்டாக்கு இதோ எப்படி சொல்கிறோம், மணி பார்த்தீங்கன்னா இப்போது 6 மணி ஆகும் போகுது. இப்போ எங்கே இருக்கேன்னா கரெக்டாக புவனேஸ்வர் தாண்டி ஒரு 10-15 கிலோமீட்டர் தாண்டி வந்தோடனே கொஞ்சம் டீ கடை இருக்கும். சரி அப்படியே டீ குடிக்கலாம் அப்படின்ட்டு. ஆனால் பட்டு நான் எல்லோரும் தூங்கி இப்போ இருந்துருச்சேன். தூங்கினா நல்லா தூங்கிட்டேன் அப்படிலாம் சொல்ல மாட்டேன். ரொம்ப லைட்டாக இந்த அரைப்போது என்னமோ சொல்லுவாங்களே, அரைப்போதில் இருக்கிறவங்க அந்த மாதிரி அரை தூக்கம் ரொம்ப லைட்டாக தூங்க கூட இல்லை. அதுவும் சரி வீடியோ என்ன பண்ணலாம் ஏதாவது அப்படின்னு திங்க் பண்ணிட்டு இருந்தேன் சேனலை பற்றி. சரி நமக்கு வேறு அப்புறம் சொல்ல மறந்துட்டேன். வர செப்டம்பர் 3 நம்மளுடைய சேனலுடைய பிறந்த நாள். எல்லோரும் ஒரு விஷயம் சொல்லுங்கள். அதுக்கு ஒரு பிளான் வச்சுருக்கேன். அது என்னான்னு நான் சொல்கிறேன், ஷார்ட் வீடியோவில் சொல்கிறேன். ஏற்கனவே சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன், பட்டு தெரியல, ஏன்னா இது வரைக்கும் சொல்லலை. இதுக்கப்புறம் ஒரு வேளை சொல்லியிருப்பேன், மறந்துருக்கலாம். ஆனால் செப்டம்பர் 3ஆம் தேதி நம்ம சேனலோட பிறந்தநாள், மறந்துடாதீங்க.